டிஎன்பிஎஸ்சி திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பொருள்: செழுமையான கருத்துக்களை செவி வழியாகப் பெறும் செல்வமே எல்லா செல்வங்களுக்கும் தலைசிறந்த செல்வமாகும். செவிக்கு உணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். பொருள்: செவி வழியாக இன்பம் தரும் உணவில்லாத போதே சிறிதளவு உணவு வயிற்றுக்கும் தரும் நிலை ஏற்படும். செவியுணவிற் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. பொருள்: குறைந்த உணவருந்தி நிறைந்த அறிவுடன் விளங்கும் ஆன்றோர்க்கு ஒப்பாக கேள்வி ஞானம் என்னும் செவியுணவு அருந்துவோர் எண்ணப்படுவர். கற்றில னாயினும் கேட்க அஃது ஒருவற்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. பொருள்: நூல்களைக் கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டுத் தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்கு உதவிடும் ஊன்றுகோலைப் போலத் துணையாக அமைந்திடும். இழுக்கலுடையுளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். பொருள்: வழுக்கு நிலத்தில் நடப்பதற்கு ஊன்றுகோல் உதவுவது போல ஒழுக்கம் உடையவர்களின் அறிவுரையானது உதவும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பொருள்: நல்லவற்றை எந்த அளவுக்குக் கேட்கின்றோமோ அந்த அளவுக்கு பெருமை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்து ஈண்டிய வேள்வியவர். பொருள்: எதையும் நுணுகி ஆராய்வதுடன் கேள்வி அறிவும் உடையவர்கள் சிலவற்றைப் பற்றித் தவறாக உணர்ந்திருந்தாலும் கூட அப்போதும் அறிவற்ற முறையில் பேச மாட்டார்கள். கேட்பினும் கேளாத் தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. பொருள்: இயற்கையாகவே கேட்கக்கூடிய காதுகளாக இருந்தாலும் அவை நல்லோர் உரைகளைக் கேட்க மறுத்தால் அவை செவிட்டுக் காதுகள் என்றே கூறப்படும். நுணங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. பொருள்: தெளிவான கேள்வியறிவு இல்லாதவர்கள் அடக்கமாகப் பேசும் அமைதியான பண்புடையவர்களாக இருக்க இயலாது. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் என். பொருள்: செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான் இல்லாமற் போவதும் ஒன்றுதான். டிஎன்பிஎஸ்சி திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் அறிவுடைமை. அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள் அழிக்கலாகா அரண். பொருள்: அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை ஆகும். சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு. பொருள்: மனம் சென்ற இடமெல்லாம் அதைச் செல்ல விடாமல் தீமையை விட்டு விலக்கி நல்ல வழியில் நடத்துவது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. பொருள்: எந்தக் கருத்தை எவர் சொன்னாலும் அக்கருத்தின் உண்மையைக் காண்பது அறிவு. என் பொருளவாகச் செலச்சொல்லித் தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. பொருள்: அரிய கருத்துக்களைக் கூடக் கேட்பவர்க்கு விளங்கும்படி எளியனவாகவும் அவர் மனம் கொள்ளும்படியாகவும் சொல்லும். பிறர் சொல்லும் கருத்துக்களை நுண்ணியது என்றாலும் அதை எளிதாக விளங்கிக் கொள்ளும் இது அறிவு. உலகம் தழீஇய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. பொருள்: உலகை நட்பாக்கிக் கொள்ளுவது அறிவு. நட்பின் ஆரம்பத்தில் பெரிதாக மகிழ்வதும் நாளடைவில் வாடுவதும் இல்லாது எப்போதும் ஒரே சீராக இருப்பது அறிவு. எவ்வதுறைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுறைவதறிவு. பொருள்: உலகத்துப் பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து அப்படியே வாழ்வது அறிவு.
அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். பொருள்: அறிவுடையோர் நாளை வர இருப்பதை முன் அறிய வல்லவர். அறிவில்லாதவரோ அதனை அறிய இயலாதவர். அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். பொருள்: பயப்பட வேண்டியதற்கு பயப்படாமல் இருப்பது மூடத்தனம். அறிவாளிகள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவர். எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். பொருள்: நாளை வர இருப்பதை முன்னரே அறிந்து காக்கும் அறிவை உடையோர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர். பொருள்: ஏதும் இல்லாதவரானாலும் அறிவுடையார் எல்லாவற்றையும் உடையவரே. எதை பெற்றவராய் இருந்தாலும் அறிவு இல்லாதவர் ஏதும் இல்லாதவரே.